ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் பகவதி. இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோன்னா, ஒரு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் வாங்கியிருக்கேன். மிஸ்டர் ஷாட்ன்ற பிராண்டில் இருந்து வாங்கியிருக்கேன். இது வந்து அவங்களோட ஓன் வெப்சைட்லேயே போயிட்டு நான் ஆர்டர் பண்ணேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000 வருது. நான் நியூ இயர் ஆஃபராக 500 டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க. ஸோ 2500க்கு இதை வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குன்றது நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. இதுதான் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். இதில் ஒரு ஓஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாயிண்ட்டுக்காக சம் ஸ்க்ரூஸும் இதில் இருக்குது. ஒன்று கொடுத்துருக்காங்க. சூடாக வாட்டர் வரப்போ இது பிளாஸ்டிக் இன்னும் மெல்ட் ஆகாமல் இருக்கிற மாதிரியான ஒரு பிளாஸ்டிக் டியூப் இது. அண்ட் 16 ஆம்ஸ் பிளக் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது கூடயே வர்றது. அண்ட் இந்த மாடல் பேர் பார்த்தீங்கன்னா வின்னர்னு சொல்லுவாங்க. ஸோ மிஸ்டர் ஷாட் 2.0 வின்னர் இந்த மாடலு. நான் பர்பிள் கலர் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பாருங்க எந்த அளவுக்கு அது ப்ரீமியமாக இருக்குது. சைடில் 2 பட்டன் வருது. இது ஒரு ஆன் ஆஃப் பட்டனு, இங்கே ஒரு பவர் பட்டன் ஒன்று இருக்குது. ஸோ இது பிரேக்கர் மாதிரி ஹை வோல்டேஜ் வந்துச்சுன்னா இதை கட் ஆஃப் ஆகிற மாதிரி ஒரு பிரேக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. பாருங்க கைஸ், இந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்குது. சூப்பராக ரொம்ப சின்ன லைட் வெயிட் தான். ஒரு 2 kg கிட்ட தான் இருக்கும். இது வெயிட் ரொம்பலாம் வெயிட்டே இல்லை. ஸோ இது வந்து பின்னாடி பாருங்கள் ஒரு 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒரு ஆணி இருந்தாலே போதும். சப்போஸ் உங்களுக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம் அப்படின்னா 2 ஆணி போட்டுக்கலாம், இல்லை சென்டராக ஒரு ஆணி போட்டாலே போதுமானது. வாங்க இதை எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு நீங்கள் பார்த்துடலாம். இதை ஃபிட் பண்ணுறதுக்கு எலக்ட்ரீஷியனோ பிளம்பரோ தேவையில்லை, நம்மளே ஈஸியாக ஃபிட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். வாங்க இதை எப்படிங்கிறத 1 by 1 நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம எங்கே ஃபிட் பண்ண போகிறோம்னா, இந்த சாக்கெட்டில் அதை கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இதை மாட்டலான்னு இருக்கேன். ஸோ இங்கே மாட்டிட்டு இதான் பவர் சாக்கெட், இங்கே கனெக்ட் பண்ணி இங்கே நான் மாட்ட போகிறேன். ஸோ இங்கேருந்து வாட்டர் சப்ளை எடுத்து இதில் இன்புட் கொடுக்க போகிறேன். இதான் ப்ராசஸ். வாங்க இதை 1 by 1 பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இங்கே ஒரு ஆணி அடிச்சிடலாம். கைஸ் இப்போ ஆணி இங்கே ஒரு ஸ்க்ரூ நல்லா நெருக்கிட்டோம். அவங்க கொடுத்த ஸ்க்ரூலே ஒன்று நல்லா ஃபுல்லாக டைட் பண்ணி போட்டேன். ஸோ இப்போ இதை இங்கே ஃபிட் பண்ணிடலாம் அவங்க. ஸோ ஜஸ்ட்டு அவ்வளோதான், ஃபிட்டிங் ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. ஸோ இதை நம்ம இந்த பக்கமாக எடுத்து சாக்கெட்டில் மாட்டிடுவோம். அவ்வளோதான், சிம்பிளாக இதை மாட்டி முடிச்சிட்டோம். ஸோ இப்போ இதோட இன்புட் நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். மாட்டி முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கு வாட்டர் இன்புட் கொடுத்துடலாம். வாங்க அதுக்கு வந்து இது மட்டும் நம்ம தான் தனியாக வாங்கணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு 1/2 மீட்ரு வாட்டர் ஒயர் இன்புட் கொடுக்கறதுக்காக இது ஒயர் வாங்கியிருக்கேன். லென்த்து மட்டும் நான் இங்கே அளந்துட்டு போய் வாங்கியிருக்கேன். ஸோ இதை வந்து அவங்க கொடுத்த ஹோஸ்ட்லேயே கனெக்ட் பண்ணிடலாம் அவங்க. ஸோ இதில் கனெக்ட் பண்ணிடுங்க. ஸோ இன்னொரு அவுட்லெட்டில் இதை கனெக்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான் கைஸ், ரெண்டு எண்ட்லேயும் அதையும் மாட்டிடுங்க. மாட்டிட்டு இதை வந்து பைப்பில் மாட்ட போகிறோம். இதை வந்து இதோட இன்புட்டில் மாட்ட போகிறோம். ஃபுல் டைட் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்குங்க. அவுட்புட்டுக்கு வந்து அவங்க கொடுத்த வாட்டர் அவுட்லெட் இது. ஸோ இதான் சூடு தாங்கக்கூடிய, சூடாக தண்ணி வரும் இல்லையா, இது சூடு தாங்குற பைப்பு. ஸோ இதை மாற்றிடாதீங்க. இது கலர் ஏன் இந்த கலரில் கொடுத்தாங்கன்னு தெரியல. சிங்கிச்சான்னு ஒரு பிங்க் கலரில் கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த கலர் மட்டும் தான் எனக்கு பிடிக்கல. மிஸ்டர் ஷாட்லேருந்து வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கலரை தயவு செஞ்சு மாற்றுங்க. அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வாட்டர் திறந்து விட்டுறணும். தண்ணி திறந்து விட்டிங்கன்னா அதில் ஃபுல்லாகும் பாருங்க. தண்ணி ஃபுல்லானதுக்கப்புறம் தான் நம்ம சுவிட்சே போடணும். இதில் இப்போ அவுட்புட் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நார்மல் வாட்டர் தான் வருது, இன்னும் சுவிட்சு போடலை. இப்போ சுடு தண்ணி ஜஸ்ட் 3 செகண்டில் வரப்போகுது. வாங்க சுவிட்ச் ஆன் பண்ணிடலாம். வாங்க, சுவிட்ச் இங்கே தான் இருக்குது. ஸோ இங்கே இந்த சுவிட்சை இப்போ ஆன் பண்ண போகிறோம். சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். பாருங்க வாட்டர் ஃப்ளோ எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குன்னு. ஆன் ஆயிடுச்சாங்கிறத உங்களுக்கு இந்த கிரீன் கலர் இண்டிகேட்டர் மூலமாக தான் உங்களுக்கு தெரிய வரும். அந்த கிரீன் கலர் இண்டிகேட்டர் ஆன் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு வாட்டர் வர ஆரம்பிச்சிடும், சுடு தண்ணி. மைல்டு ஹீட் வர ஆரம்பிச்சிருக்கு.
காய்ஸ் பாருங்க, தண்ணி தண்ணி பயங்கர சூடாக இருக்குது. சூடு கை பொறுக்க முடியல, அந்தளவுக்கு சூடாக வருது. ஓகே கைஸ், இதுதான் சிம்பிள் ஸ்டெப்பு. நீங்கள் ஆன் பண்ணிட்டு இந்த க்ரீன் கலர் சிம்பிள் ஆன் ஆனதும் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ உங்கள் தண்ணி ரெடி. ஸோ நீங்கள் குளிக்க ஆரம்பிச்சிடலாம் சுடு தண்ணி தேவையான அளவுக்கு. ஓகே பாய், தேங்க்யூ ஃபார் த வாட்சிங். தேங்க்யூ கைஸ், பாய்.